வணக்கம் ரயில்வே தமிழன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆர்ஆர்பி என்டிபிசி 2021க்கான எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஆர்ஆர்பி என்டிபிசி எக்ஸாம் வந்து நம்ம இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2019 வருஷம் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது அப்போ இருந்து அடுத்தடுத்த காரணங்கள்னால வந்து போஸ்ட்போன் ஆகி எக்ஸாம் வந்து டிசம்பர் 2020 வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆச்சு. அதோட ஃபஸ்ட்டு ஃபேஸ் எக்ஸாம் வந்து 2020 டிசம்பரில் தான் ஆரம்பித்தாங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 7th ஃபேஸ் வந்து போயிட்டுருக்கு, எக்ஸாம் போயிட்டுருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஏப்ரலோட மிட் வரைக்கும் நம்ம வந்தாச்சு. ஸோ எப்போ இந்த எக்ஸாம் வந்து முடிய போகுது அப்படின்றது இன்னும் அஃபிஷியலான கன்ஃபர்மேஷன் நமக்கு வரவே இல்லை. ஏன்னா கொரோனானால இல்லை கொரோனா பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்றதுனால நிறைய பேரை வந்து எக்ஸாம் எழுதலை. அவங்களோட எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் பண்ணி இன்னும் தள்ளி போட்டிருக்காங்க. அந்த எக்ஸாம்ஸ் வந்து எப்போ நடக்கும் அப்படின்றது நம்மளால கன்ஃபார்மாக சொல்ல முடியாது இல்லையா. அதனால இந்த 7th ஃபேஸோட முடியுமா இல்லை இதுக்கப்புறம் எக்ஸாம்ஸ் இருக்குமா அப்படின்றது இன்னும் அஃபிஷியலாக எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் நமக்கு வரவே இல்லை. நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும், CBT 2 எக்ஸாம் அப்போ எப்போ தான் கண்டக்ட் பண்ண போகிறாங்க, எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் என்னவா இருக்கும் CBT 1ல் அப்படின்ற மாதிரி நிறைய டவுட்ஸ்லாம் இருக்கும். அந்த டவுட்லாம் கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்து நம்ம பார்த்துலாம். டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருந்தப்போ இவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 35,208 வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சென்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2,694 வேகன்சிஸ் இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் எத்தனை வந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.27 crores அப்ளிகேஷன் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, எக்ஸாம் அட்டன் பண்ணவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ண கேண்டிடேட்ஸ் மொத்தமே வந்து 65 lakhs கேண்டிடேட்ஸ் தான் வந்து இந்த எக்ஸாம் மொத்தமாகவே அட்டன் பண்ணியிருக்காங்க. அப்போது இதுலேருந்து பார்த்தீங்கன்னா 50% ஆஃப் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் இந்த எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நமக்கு நல்லா தெரியும் CBT 1ல் வந்து எத்தனை நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து, அதாவது டோட்டல் வேகன்சிஸ்லேருந்து எத்தனை நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு எடுக்க போகிறாங்க அப்படின்னா 20 times ஆஃப் த டோட்டல் வேகன்சிஸ் தான் எடுக்க போகிறாங்கன்னு தெரியும். அப்போது கிட்டத்தட்ட 7 லட்சம் கேண்டிடேட்ஸை வந்து அடுத்த CBT 2 எக்ஸாமுக்காக இவங்க எடுக்க போகிறாங்க அப்படின்றது கன்ஃபார்மாக நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போது இந்த 7 லட்சம் கேண்டிடேட்ஸை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது 65 லட்சம் பேர் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 7 லட்சம் கேண்டிடேட்ஸ் வந்து இவங்க வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க, CBT 2க்காக செலக்ட் பண்ண போகிறாங்க. அப்போது ஒரு வேகன்சிக்கு வந்து எத்தனை நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் போட்டி போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 10 பேர் போட்டி போடுறாங்க. ஸோ ஒரு வேகன்சிக்கு 10 பேர் போட்டிடுறதுனால நமக்கு கட் ஆஃப் வந்து ரொம்ப கம்மியாகிறதுக்கு, அதாவது CBT 1ல் கட் ஆஃப் வந்து ரொம்ப கம்மியாகிறதுக்கான எல்லா சான்சஸுமே நமக்கு இருக்குது. இந்த ஒரு ரீசன்னால தான் வந்து அடுத்த CBT 2 எக்ஸாமுக்கு யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும், நான் ப்ரிப்பேர் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற டவுட் நிறைய பேர் மனசில் இருந்துகிட்டே இருக்கும். 60+ கொஷின்ஸ் யாரெல்லாம் அட்டன் பண்ணியிருக்கோம், கான்ஃபிடென்ட்டாக வந்து எனக்கு 60+ மேலே நான் அட்டன் பண்ணியிருக்கேன், அதில் வந்து 1 or 2 மிஸ்டேக்ஸ் மட்டும்தான் எனக்கு இருக்கும், மற்றபடி எதுவுமே சான்சஸ் கிடையாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டாக வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது CBT 2 எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயத்துக்காக தான் இந்த வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம்ல, எதுக்காக CBT 1க்கு என்ன எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் வந்து இருக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி லாஸ்ட் இயர், அதாவது இதுக்கு முன்னாடி 2016ல் ஆர்ஆர்பி என்டிபிசி எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் இவங்க என்ன கட் ஆஃப் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா URக்கு இவங்க கொடுத்துருக்க கட் ஆஃப் வந்து 72, OBCக்கு 69, SC கேண்டிடேட்ஸுக்கு 57.6, STக்கு வந்து பார்த்தீங்கன்னா 46.8. இது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே தெரியலாம். இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அதிகமான ஒரு கட் ஆஃப் மாதிரியே தெரியலாம். அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா 2016ல் டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து இவங்க அனௌன்ஸ் பண்ணது, அதாவது 18,252 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து ஒரு 4,000 ரெடியூஸ் பண்ணி 14,000 கேண்டிடேட்ஸை வந்து இதுதான் வந்து டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸாக இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 60% தான் அட்டண்டன்ஸே இருந்திருக்குது. அதனால 56 லட்சம் கேண்டிடேட்ஸ் வந்து இந்த 2016ல் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அட்டன் பண்ணவங்க ஜாஸ்தி, அதே மாதிரி வேகன்சிஸ் ரொம்ப கம்மி. அதனால தான் இந்த கட் ஆஃப் வந்து அதிகமாக இருந்திருக்கு. இது இப்போ நமக்கு நான் காட்டின மாதிரி பார்த்தீங்கன்னா 65 லட்சம் கேண்டிடேட்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. ஆனால் நமக்கு டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸும் ஜாஸ்தி, அதனால நமக்கு கட் ஆஃப் கம்மியாக தான் போகுது. ஸோ இப்போது அடுத்து நம்ம இப்போது 2021 இதுக்கான என்ன எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் அப்படின்றத பார்த்துடலாம். URக்கு நம்மளோட இந்த கட் ஆஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டான ஒன்று தான், ப்ளஸ் ஆர் மைனஸ் இதுலேருந்து கண்டிப்பாக வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன் இதை விட கம்மியானதுக்கான சான்சஸ் தான் நம்ம நிறையா பார்க்க முடியுது.
யூஆருக்கு கிட்டத்தட்ட 55லேருந்து 60 நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி ஓபிசிக்கு 50லேருந்து 55 இருக்கும். எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 45லேருந்து ஒரு 50, எஸ்டிக்கு வந்து 40லேருந்து 45. ஸோ இதுதான் 2021 ஆர்ஆர்பி என்டிபிசி சிபிடி 1க்கான கட் ஆஃபாக இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ தான். எதுவுமே வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ இந்த கால்குலேஷன் எல்லாமே வந்து ஒரு அப்ராக்சிமேட் கால்குலேஷன் தான். சரி, ஓகே. இப்போ இந்த சிபிடி 1க்கான ஆன்சர் கீ எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க? எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து இந்த ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த 2 மந்த்ஸ்னா இப்போ ஏற்கனவே வந்து டிசம்பர் 2020 இந்த எக்ஸாம் நடந்திருக்குது. இந்த எக்ஸாம் வந்து இன்னும் முடியவே இல்லை. சரி, ஓகே, ஏப்ரலில் இந்த எக்ஸாம் முடியுதுன்னு நம்ம கணக்கு வச்சுட்டாலும் கூட இதுலேருந்து 2 மந்த்ஸ். ஸோ ஏப்ரலில் இந்த எக்ஸாம் முடியுது அப்படின்னா இந்த ஏப்ரலுக்கு அப்புறம் ப்ளஸ் 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து இந்த சிபிடி 1ஓட கட் ஆஃப் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த கட் ஆஃப் போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து இதுக்கு முன்னாடி எப்போ வந்து சிபிடி 2 எக்ஸாம் நடத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016 இவங்க எக்ஸாம் நடத்தினப்ப கிட்டத்தட்ட 7 மாதம் எடுத்துக்கிட்டாங்க. அதாவது எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ண டேட்லேருந்து 7 மாதம் எடுத்துக்கிட்டாங்க. அப்போது இப்போ நமக்கு வந்து ஏப்ரலில் இந்த எக்ஸாம் டிசம்பரில் முடியுது அப்படின்னா டிசம்பர்லேருந்து 7 மாதம் அப்படின்னு கணக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு செப்டம்பர் டு அக்டோபரில் வந்து நமக்கு சிபிடி 2 எக்ஸாம் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. செப்டம்பர் டு அக்டோபரில் என்ன ப்ரோ, செப்டம்பர் டு அக்டோபர் வரைக்கும் வந்து எக்ஸாம் தள்ளி போகுது, அப்போ நான் ப்ரிப்பேர் பண்ணலாமா வேணாமா, இல்லை ப்ரிப்பரேஷனை வந்து எப்போ நான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி டவுட் எல்லாருக்குமே இருக்கும். கண்டிப்பாக 60+ கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணவங்க, இல்லை நான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன், எனக்கு வந்து 60+ மேலே நான் அட்டன் பண்ணியிருக்கேன், அதில் வந்து ஒரு சில கேள்விகள் மட்டும்தான் ஒரு டவுட்டாக இருக்குது, மற்றபடி எனக்கு எந்த எல்லாத்துலேயும் டவுட் இல்லைன்னு நினைக்கிறவங்க எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எக்ஸாமோட அந்த ரிசல்ட்டுக்காக நீங்கள் வெயிட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷனுக்கு டைம் இருக்குன்னு தெரியல. இப்போ இருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்து நிறைய சிலபஸ் உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ இந்த டைமை வேஸ்ட் பண்ணிட வேணாம். டைமை வேஸ்ட் பண்ணாமல் இந்த எக்ஸாமுக்காக நீங்கள் எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. நம்ம ரயில்வே தமிழ் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் அப்புறம் இன்ஸ்டாகிராம் நம்மளோட பேஜ் இருக்குது. ஸோ மறக்காமல் இது ரெண்டையுமே வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது ரெண்டுலேயுமே இம்பார்ட்டண்ட்டான அப்டேட்டாக இருந்தாலும் சரி, ஒரு புது நோட்டிஃபிகேஷன், இல்லைன்னா எக்ஸாம் சம்மந்தமான ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை கிளாரிஃபை பண்ணுற மாதிரியான வீடியோஸ், அதுக்கப்புறம் இம்பார்ட்டண்ட்டான டேட்ஸ், எக்ஸாம் டேட்ஸ், இதெல்லாம் வந்து ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் நாங்கள் வந்து இமீடியட்டாக வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். மறக்காமல் இந்த ரெண்டுலையுமே எங்களை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரயில்வே தமிழன் சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வந்து இது மாதிரி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறோம். நன்றி. ரயில்வே தமிழன்.